Hi friends, welcome to Abima's kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடிங்க. இது குழந்தைகளுக்கு இருமலை சரி செய்யறதுக்கான ஹோம் ரெமெடி. அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல குழந்தைகளுக்கு சளி பிடிச்சா அதுக்கு என்ன ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணலாம் அப்படினு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கிறேன். செக் பண்ணி பாருங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பையனுக்கு சளி வந்துட்டு சரியாயிடுச்சு அந்த ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணி. இப்போ வந்துட்டு மார்னிங் எல்லாம் இல்லை, நைட்டில் மட்டும் இரும்பிட்டே இருக்கான். குழந்தைங்க இரும்புறதுனால அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துட்டு தூங்கவே மாட்டாங்க. இந்த ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு இரும்பலெல்லாம் சரியாயிடும். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா ஹனி ப்ளஸ் பெப்பர். ஹனி வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் தேனாக இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனாலும் நான் வந்துட்டு லைன் டேஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த தேன் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே வந்துட்டு ஒரு குருமிளகை நம்ம பொடி பண்ணோம்னா எவ்வளோ குருமிளகு பொடி கிடைக்குமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான். நீங்கள் நிறையா போடணுன்னு அவசியமே இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இந்த பெப்பரை வந்துட்டு இந்த தேனில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பெப்பர் போட்டிங்க அப்படின்னா குழந்தைய குடிக்க மாட்டாங்க காரமாக இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால் அளவாக போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டு பையனும் குடிக்கவே இல்லை தாங்க. நானும் வந்துட்டு மிரட்டி தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஸ்பூனை பார்த்தாலே ஐயோ பெப்பர் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான். மிரட்டி கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் அமைதியாக குடிச்சுப்பான். பாருங்கள், நான் லாஸ்ட்டில் கொடுக்கும்போது காமிக்கிறேன். அவன் என்ன சொல்கிறான்னு செக் பண்ணுங்கள். தேன் தான் இருமலுக்கு பெஸ்ட்டு ரெமிடி. இது ஒரு நாளைக்கு வந்துட்டு 2 டைம் கொடுங்க குழந்தைகளுக்கு. அப்படி முழுங்கிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தொண்டையில் படுற மாதிரி சப்பி இப்போ மிட்டாய் எப்படி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி சப்பி முழுங்க சொல்லுங்கள். அப்போ தான் அந்த தொண்டையில் அந்த தேன் பட்டு அந்த இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுனாலும் சரியாயிடி இருமல் வந்துட்டு சரியாகும். தங்கவா இந்தா இது குடிக்கணும். பெப்பர்லாம் போடல. அப்போ இது என்னது? இது பெப்பர் இல்லைம்மா, இது வேற ஒன்று. சரிங்கம்மா. நல்லா சப்பி சாப்பிடணும். வயிறு சப்பு நல்லா சப்பணும். பெப்பர் போட்டதியே. இது பெப்பர் இல்லை குட்டி, பெப்பர் மாதிரி தான். சரி, ஓடு. என்னடா மிரட்டுறேன்னு பார்க்காதீங்க. மிரட்டி கொடுத்தங்கிட்டு தான் அந்த பெப்பரோடு வந்துட்டு அந்த தேனை குழந்தை குடிச்சிச்சு. வேறு வழியே இல்லைங்க. நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு மிரட்டியாவது சொல்லி கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணி பாருங்கள். இருமல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். இது ஹோம் ரெமெடி தான், வீட்டு வைத்தியம் வந்துட்டு உடனே டக்குன்னு கேட்காது, ஆனால் கண்டிப்பாக குணமாகும். இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.